கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகரும் ஆகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த 2020ஆம் ஆண்டில் கடந்த 6 மாதங்களாக கர்த்தர் நம்மை கண்மணி போல பாதுகாத்து பராமரித்து வந்ததை நாம் நினைக்கும் பொழுது நம் கர்த்தருக்கு நன்றி சொல்லாமல் இருக்க முடியாது. இந்த 6 மாதங்களிலும் கர்த்தர் நம்மை கிருபையாய் நடத்தினதற்காக நாம் கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். இப்பொழுதும் இந்த புதிய 7ஆம் மாதத்திற்குள்ளாக கர்த்தர் தம்முடைய மிகுந்த கிருபையினால் அவர் நம்மை அழைத்து வந்திருக்கிறார். இதுவரைக்கும் நடத்தின கர்த்தர் இனிமேலும் நம்மை நடத்த அவர் வல்லவராக இருக்கிறார். இதுவரைக்கும் அவருடைய கரம் நம்மோடு கூட இருந்தது. அநேக காரியங்களை கர்த்தர் நமக்காக செய்திருக்கிறார். இனி வருகிற நாட்களிலும் கடந்த நாட்களிலே செய்த நன்மைகளை காட்டிலும், அற்புதங்களை காட்டிலும், அதிசயங்களை காட்டிலும் இந்த மாதத்திலும் வரப்போகிற நாட்களிலும் கர்த்தர் நம்முடைய ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில் அவர் நன்மையான காரியங்களை செய்து நம்மை சந்தோஷப்படுத்துவாராக. இந்த புதிய மாதத்தின், அதாவது இந்த 7ஆம் மாதத்தின் வாக்குத்தத்தமாக ஏசாயா 43வது அதிகாரம் 19வது வசனத்தை நாம் வாசிக்கலாம். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா? நான் வனாந்திரத்தில் வழியையும் அவாந்திர வழியில் ஆறுகளையும் உண்டாக்குவேன். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, கர்த்தர் நமக்கு இந்த மாதத்தில் கொடுக்கறதான வார்த்தை, நான் வனாந்திரத்தில் வழியையும் அவாந்திர வழியில் ஆறுகளையும் உண்டாக்குவேன் என்று அவர் சொல்லுகிறார். வனாந்திரத்தில் அவர் வழியை உண்டாக்குகிற தேவனாக இருக்கிறார். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, இங்கே ஏற்கனவே இருக்கிற வழியிலே கர்த்தர் நம்மை நடத்தவில்லை. புதியதாக நமக்காக வழி இல்லாத ஒரு சூழ்நிலையில், வழி இல்லாத ஒரு இடத்துல சிக்கி நாம் தவிக்கும் பொழுது, எந்த பக்கம் போவதென்று தெரியவில்லை ஆண்டவரே, நான் என்ன செய்வதென்று தெரியவில்லையே, எந்த வழியாய் நான் கடந்து சென்று என்னுடைய வாழ்க்கையை நான் முன்னேறி செல்வதென்று சொல்லி நாம் திகைத்து நிற்கும் பொழுது, கர்த்தர் நமக்காக, உங்களுக்காக கர்த்தர் ஒரு புதிய வழியை அவர் உண்டாக்குவேன் என்று சொல்லுகிறார். பழைய வழி அல்ல, ஏற்கனவே இருக்கிற வழி அல்ல. உங்களுக்காக கர்த்தர் வழி இல்லாத சூழ்நிலையில், வழி இல்லாத இடத்துல அவர் ஒரு புதிய வழியை உண்டாக்குவேன் என்று அவர் வாக்கு கொடுக்கிறார். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, ஒருவேளை இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலையில் இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில் வழி இல்லாதபடிக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லையா ஆண்டவரே என்ற சூழ்நிலையில் நீங்கள் திகைத்து அங்கலாய்த்து கொண்டு இருப்பீர்கள் என்றால், கர்த்தர் உங்களை பார்த்து உங்களை தைரியப்படுத்தும்படியாக உங்களுடைய வாழ்க்கையில் அவர் செய்ய போகிறதான ஒரு பெரிய காரியத்தை குறித்து கர்த்தர் இப்பொழுதே அவர் வாக்கு கொடுக்கிறார். நான் வனாந்திரத்தில் வழியை உண்டாக்குவேன். பாருங்கள், கர்த்தர் வனாந்திரத்தில் அவர் வழியை உண்டாக்குகிற தேவனாக இருக்கிறார். நம்முடைய பிதாக்களாகிய மோசேயுடைய நாட்களில் கர்த்தருடைய ஜனங்களாகிய இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து புறப்பட்டு வரும் பொழுது அவர்கள் செங்கடலுக்கு முன்பாக வந்து நிற்கிறார்கள். பின்பாக பார்வோன் சேனை அவர்களை பின்தொடர்ந்து வருகிறது. இப்படிப்பட்டதான ஒரு நெருக்கத்தின் சூழ்நிலையில் திரும்பி செல்லவும் முடியாது, முன்பாக கடந்து சத்துருவுக்கு தப்பி செல்லும்படியான வழியும் இல்லாதபடிக்கு திகைத்து நிற்கிறார்கள். முன்பாக செங்கடல் பெரிய சமுத்திரம் நின்று கொண்டிருக்கிறது. பின்பாக பார்வோன் சேனை அவர்களை அழிக்கும்படியாக பின்தொடர்ந்து வருகிறதான ஒரு சூழ்நிலை, மிகவும் இக்கட்டான ஒரு சூழ்நிலை. எந்த பக்கம் போவதென்று தெரியவில்லை, தப்பி செல்லுகிறதற்கு வழி தெரியவில்லை, அங்கே வழியும் இல்லை. அதுதான் முக்கியம். வழியே இல்லாத ஒரு சூழ்நிலையில் அவர்கள் திகைத்து நின்று கொண்டிருக்கும் பொழுது, அது மாத்திரமல்ல, ஜனங்கள் மாத்திரம் திகைக்கவில்லை, அவர்களை நடத்தும்படியாக கர்த்தரால் நியமிக்கப்பட்டதான தலைவனாகிய மோசேயும் என்ன செய்வதென்று தெரியாதபடிக்கு திகைத்து நிற்கிறதான சூழ்நிலையில் பரலோகத்தின் தேவனானவர் மோசேயை பார்த்து சொல்லுகிறார், உன் கையில் இருக்கிற கோலை அந்த சமுத்திரத்துக்கு நேராக நீட்டு என்று சொல்லப்படும் பொழுது, மோசே அந்த கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்த அந்த காரியத்தை செய்யும் பொழுது, கர்த்தர் சரியான நேரத்தில் சமுத்திரத்தை பிளந்து அதன் வழியாக கர்த்தர் தம்முடைய ஜனத்தை வழிநடத்தி செல்கிறதை பார்க்கிறோம்.
பாருங்கள், அந்த சூழ்நிலை நாம் நினைத்து பார்க்கும் பொழுது அது மிகவும் ஒரு நெருக்கமான ஒரு சூழ்நிலை. பின்பாக சத்ரு அழிக்கப்பட போகிற ஒரு சூழ்நிலை. இனி தப்பி செல்வதற்கு வழி எங்கேயும் கிடையாது. அவர்கள் அநேக இடத்தை சுற்றி பார்த்துருப்பாங்க, எங்கேயாவது தப்பி செல்லலாமான்னு. ஒரு வழியும் இல்லாத ஒரு சூழ்நிலை. ஆனாலும் அந்த நெருக்கத்தின் நேரத்தில் இனி எனக்கு ஒரு வழி இல்லை, அவ்வளவுதான் என்று சொல்லி கடைசி ஒரு சூழ்நிலையில் வந்து நிற்கும் பொழுது அங்கே கர்த்தர் ஒரு அதிசயத்தை செய்கிறார். வழி இல்லாத இடத்துல அவர் வழியை உண்டாக்குகிறார். அல்லது வழியை எந்த தடை செய்து கொண்டிருந்ததோ அந்த தடையே கர்த்தர் உடைத்து அந்த தடை வழியாகவே கர்த்தர் ஒரு வழியை உண்டு பண்ணுகிற தேவனாக இருக்கிறார். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் கர்த்தரால் அழைக்கப்பட்டு கர்த்தருடைய வார்த்தையை நம்பி இன்றைக்கு நீங்கள் கர்த்தருடைய பிள்ளைகளாக வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஒருவேளை நீங்கள் உள்ளத்தில் யோசிக்கலாம், நான் ஆண்டவருடைய பிள்ளையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேனே, அவருடைய வார்த்தையை விசுவாசித்து நான் ஜீவித்து கொண்டிருக்கிறேன், நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன், என்னுடைய வாழ்க்கை கர்த்தருக்கு ஒப்பு கொடுத்திருக்கிறேன். ஆனாலும் என்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுது நான் போகிற ஒரு சூழ்நிலை, வழி தெரியாத ஒரு சூழ்நிலை, அடுத்து என்ன செய்வதென்று தெரியாத ஒரு சூழ்நிலையில் நான் திகைத்து கொண்டிருக்கிறேன். ஆண்டவரே, எனக்கு வழி தெரியவில்லையே என்று சொல்லி நீங்கள் கலங்கி கொண்டிருக்கிறீர்களா? கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் வழியை உண்டாக்குவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஒருவேளை உங்களுடைய ஞானத்திற்கு, உங்களுடைய பார்வைக்கு, உங்களுடையதான பிரயாசத்திற்குட்பட்டு எந்த வழியுமே உங்களுக்கு இப்பொழுது தோன்றாமல் தெரியாமல் இருக்கலாம். ஆனாலும் கர்த்தர் சொல்லுகிறார், நான் வழியை உண்டாக்குவேன். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, கர்த்தருடைய வார்த்தையை விசுவாசிங்க. அவர் பொய் சொல்லுகிற தேவன் அல்ல. நீங்கள் எந்த அளவுக்கு அவருடைய வார்த்தையை நம்புகிறீர்களோ அதை பொறுத்து கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் அவர் அற்புதங்களை செய்கிறவராக இருக்கிறார். இன்றைக்கு நீங்கள் எந்த சூழ்நிலையில் நீங்கள் திகைத்து கொண்டிருந்தாலும் கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லக்கூடிய காரியம், நான் வழியை உண்டாக்குவேன், வனாந்திரத்தில் வழியை உண்டாக்குவேன். ஒருவேளை இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கை ஒரு வனாந்திரம் போல ஒரு சூழ்நிலையாக இருக்கலாம். உதவி செய்கிறதுக்கு யாரும் இல்லாமல் இருக்கலாம், அல்லது வழி காட்டுகிறதற்கு யாரும் இல்லாமல் இருக்கலாம், அல்லது நான் உனக்கு துணையாக வருகிறேன், இந்த வழியில் நான் உன்னை அழைத்து போகிறேன் என்று சொல்லுவதற்கு கூட ஒரு ஆளும் இல்லாதபடிக்கு நீங்கள் தனித்து விடப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நீங்கள் இருக்கலாம். சுற்றி எங்கு பார்த்தாலும் ஒருவரும் வழி காட்டுகிறதற்கு எனக்கு இல்லையே, என்னுடைய வாழ்க்கையில் அடுத்து நான் என்ன செய்வதென்று தெரியாதபடிக்கு நான் திகைத்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி நீங்கள் தனிமையில் அங்கலாய்த்து கொண்டிருந்தாலும் உங்கள் சூழ்நிலையை பார்த்து கர்த்தர் பேசுகிறார், நான் வனாந்திரத்தில் வழியை உண்டாக்குகிற கர்த்தர். வனாந்திரத்தில் அவர் வழியை உண்டாக்குவார். ஆனால் கர்த்தருடைய பிள்ளையாக இருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில் அவர் நிச்சயம் வழியை உண்டாக்குவார். பாருங்கள், அதை தொடர்ந்து பார்க்கும் பொழுது ஆண்டவர் சொல்கிறாரு, அதே அதிகாரம் 16வது வசனத்தில், ஏசாயா 43:16வது வசனத்தில், சமுத்திரத்தில் வழியையும் வலிய தண்ணீர்களிலே பாதையும் உண்டாக்கி என்று சொல்லப்படுகிறது. பாருங்கள், சமுத்திரத்தில் கர்த்தர் வழியை உண்டாக்குகிறார். வனாந்திரத்தில் மாத்திரமல்ல, சமுத்திரத்திலும் அவர் வழியை உண்டாக்குகிறார். எத்தனை போராட்டங்கள் உங்கள் வாழ்க்கையை நெருக்கி கொண்டிருந்தாலும், அல்லது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இன்னும் மேல் நோக்கி செல்லக்கூடாதபடிக்கு என்ன தடைகள் உங்களுக்கு எதிராக இருந்தாலும், சமுத்திரத்தை போன்றதான ஒரு பெரும் தடைகள், இதை தாண்டி என்னால் போக முடியாது, இதை தாண்டி என்னால் வாழ முடியாது, அவ்வளவுதான் என்ற ஒரு சூழ்நிலையில் நீங்கள் பயந்து கொண்டிருக்கிறதான காரியங்கள் உங்களுக்கு எதிராக இருந்தாலும் கர்த்தர் சமுத்திரத்தில் வழியை உண்டாக்குகிற தேவனாக இருக்கிறார். அதே நேரத்தில் வனாந்திரத்தில் அவர் வழியை உண்டாக்குகிற தேவனாக இருக்கிறார். உங்களுக்காக அவர் வழியை உண்டாக்குகிற கர்த்தர். அதனால தான் பாருங்கள், அதே அதிகாரத்தில் 20வது வசனத்தில் தொடர்ந்து பார்க்கும் பொழுது, நான் தெரிந்து கொண்ட என் ஜனத்தின் தாகத்துக்கு வனாந்திரத்தில் தண்ணீர்களையும் அவாந்திர வெளியில் ஆறுகளையும் உண்டாக்குவதினால் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் தம்முடைய ஜனத்திற்காக அவர் வழியை உண்டாக்குகிறார். மாத்திரமல்ல, அவர் அவாந்திர வழியில் ஆறுகளை உண்டாக்குகிறார். பாருங்கள், அவரே சொல்கிறாரு, அவருடைய ஜனத்துக்காக, தம்முடைய ஜனத்துக்காக அவர் எதையும் செய்கிற தேவனாக இருக்கிறார். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்களுக்காக மற்ற மனிதர்கள் அல்லது நீங்கள் நம்பினவர்கள் உங்களுக்காக எதையும் செய்யாமல் ஒருவேளை உங்களை கைவிட்டிருந்தாலும், அல்லது உங்களுக்காக ஏதாவது உதவி செய்கிறதற்கு அவர்கள் வராமல் போயிருந்தாலும், கர்த்தர் உங்கள் பட்சத்திலிருந்து அவர் உங்களுக்காக வழியை உண்டாக்கி அவர் உங்களுடைய தாகத்தை தீர்க்கிற தேவனாக இருக்கிறார். ஆறுகளை உண்டாக்குவேன் என்று கர்த்தர் சொல்கிறார் என்றால், நான் தெரிந்து கொண்ட என் ஜனத்தின் தாகத்துக்கு வனாந்திரத்தில் தண்ணீர்களையும் அவாந்திர வழியில் ஆறுகளையும் உண்டாக்குவேன் என்று அவர் சொல்லுகிறார் என்றால், உங்களுடைய தேவைகளை கர்த்தர் சந்திக்கிற தேவனாக இருக்கிறார்.
முதலாவதாக கர்த்தர் வழியை உண்டாக்குகிறார். வழி இல்லாத இடத்துல உங்களுக்காக ஒரு புதிய வழியை உண்டாக்கி அதன் வழியாக கர்த்தர் நடத்தி சென்று தம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தி உங்களை அவர் வாழ வைக்கிற தேவனாக இருக்கிறார். மாத்திரமல்ல, வழியை உண்டாக்குகிற கர்த்தர் உங்களுடைய தேவைகளை சந்திக்கிற தேவனாக இருக்கிறார். உங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் உங்களுக்கு ஒரு வழியை காண்பித்து அதன் ஊடாக கர்த்தர் உங்களை நடத்தி கொண்டு போகும் பொழுது உங்களுடைய தேவைகளையும் அவர் சந்திக்கிற தேவனாக இருக்கிறார். அதனால தான் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது வசனத்தில், அவாந்தர வழியிலே ஆறுகளை உண்டாக்குவேன். ஆறுகள் என்று சொல்லப்படும் பொழுது நம்முடைய தாகத்திற்கு தண்ணீரை கொடுக்கிற ஒரு சூழ்நிலை காணப்படுகிறது. அது மாத்திரமல்ல, அந்த ஆறுகளின் நிமித்தமாக அநேக செழிப்பான காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில் நடக்கிறதாய் காணப்படுகிறது. எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, நம்முடைய வாழ்க்கையில் கூட உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் என்ன தேவைகள் மத்தியில் நீங்கள் இருந்தாலும் கர்த்தர் உங்களுடைய தேவைகளை சந்திப்பதில் அவர் மிகுந்த கவனம் உள்ள ஒரு தேவனாக இருக்கிறார். உங்களுக்கு என்ன தேவை, என்ன சந்திக்கணும், என்ன காரியத்தை எப்போ செய்யணுன்றதை மற்ற மனிதர்கள் உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவர்கள் மறந்திருந்தாலும் அதை குறித்து அக்கறை காட்டாமல் இருந்தாலும் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் உங்களுடைய தேவைகளை சந்திப்பதில் அவர் மிகவும் கவனமுள்ள தேவனாக இருக்கிறார். ஆகவே கர்த்தருடைய வார்த்தையை நீங்கள் விசுவாசிங்க. கர்த்தர் நிச்சயமாகவே இந்த மாதத்தில் கர்த்தர் உங்களுக்கு ஒரு வழியை உண்டாக்குவார். எந்த காரியத்தினால் நீங்கள் நெருக்கப்பட்டு கொண்டு இருக்கிறீர்களோ, ஐயோ எனக்கு வழி தெரியவில்லையே, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, அது மாத்திரமல்ல என்னுடைய தேவைகள் அதிகமாக இருக்கிறது, என்னுடைய தேவைகள் சந்திக்கப்படாத ஒரு சூழ்நிலையில் நான் இருக்கிறேன், அதாவது தாகத்தினால் வருத்தப்படக்கூடியதான ஒரு சூழ்நிலை. ஒரு தாகம் என்று சொல்லப்படும் பொழுது பசி அல்ல, பசியை காட்டிலும் கொடியது தாகம். குடிக்க கூட தண்ணீர் இல்லாத ஒரு சூழ்நிலை இந்த வசனம் காண்பிக்கிறது. அதுபோல தானே ஒரு மிகவும் மிகவும் அதிகமான ஒரு தேவைகளோடு கூட காணப்படுகிற உங்களுடைய வாழ்க்கையில் கர்த்தர் உங்கள் தேவையை நிச்சயமாக இந்த மாதத்தில் அவர் சந்திக்க வல்லவராக இருக்கிறார். அவர் வழியை உண்டாக்கி உங்களுடைய தேவைகளை சந்தித்து இந்த மாதத்தில் கர்த்தர் அவருடைய நாமத்தை உங்கள் வாழ்க்கையின் மூலமாக அவர் மகிமைப்படுத்துகிற தேவனாக இருக்கிறார். எத்தனை தடைகள் இருந்தாலும் தடைகள் வழியாக கர்த்தர் உங்களை நடத்துவார். சோர்ந்து போகாதிருங்க. இதோட என்னுடைய காரியங்கள், என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய குடும்பம் எல்லாம் முடிந்து போனது என்று சொல்லி நீங்கள் திகைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் நாம் ஆராதிக்கிற கர்த்தர் அவர் வழியை உண்டாக்குகிற தேவனாக இருக்கிறார். வழியே இல்லாத இடத்துல அவர் வழி உண்டு பண்ணுகிற தேவனாக இருக்கிறார். அதனால் சோர்ந்து போகாதீங்க. அதே நேரத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் எத்தனை தேவைகள் இருந்தாலும் அல்லது தேவை நிமித்தமாக என் தேவை சந்திக்கப்படுகிறதற்கு வாய்ப்பே இல்லை, என் தேவைக்கு உதவுகிறதற்கு யாரும் இல்லை, என்னுடைய தேவையை சந்திப்பதற்கு எனக்கு வருமானம் இல்லை என்று சொல்லி நீங்கள் திகைத்து கொண்டிருந்தாலும் கர்த்தர் சொல்கிறாரு, அவாந்தர வழியில் நான் ஆறுகளை உண்டாக்குவேன். எதற்காக? அவருடைய ஜனமாகிய உங்களுடைய தாகத்தை, உங்களுடைய தேவைகளை சந்திக்கும்படியாக கர்த்தர் வழிகளை திறந்து உங்கள் தேவைகளை சந்திக்கும்படியான சூழ்நிலைகளை அவர் உண்டாக்குகிற தேவனாக இருக்கிறார். ஒருவேளை இந்த நாட்களில் நீங்கள் வேலை இல்லாதபடிக்கு, வருமானம் இல்லாதபடிக்கு, உங்களுடைய தேவைகள், உங்களுடைய கடன் பிரச்சனைகள், அப்படிப்பட்ட காரியங்களை சந்திக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் நீங்கள் கலங்கி கொண்டிருந்தாலும் இந்த மாதத்தில் கர்த்தர் ஒரு புதிய வழியை கர்த்தர் உங்களுக்கு உண்டாக்கி ஒரு புதிய வருமானத்திற்கான ஒரு வழியை கர்த்தர் ஏற்படுத்தி கொடுத்து உங்களுடையதான தேவைகளை கர்த்தர் நிச்சயம் சந்திப்பார். ஒரு நாளும் கர்த்தர் மற்ற மனிதர்களுக்கு முன்பாக தம்முடைய ஜனத்தை அவர் கைவிடுகிற தேவனே அல்ல. சத்துருக்களின் இஷ்டத்திற்கு தம்முடைய ஜனத்தை அவர் ஒரு நாளும் ஒப்பு கொடுக்கிற தேவன் அல்ல. அங்கே விசுவாசத்தோடு கூட இருங்க. கர்த்தர் இந்த மாதத்தில் கர்த்தர் பெரிய காரியங்களோட வாழ்க்கையை செய்வார். முக்கியமாக அவர் தந்திருக்கிற வாக்குத்தத்தத்தின் மேலே உங்களுடைய விசுவாசத்தை வைத்து அதை உரிமை பாராட்டி செபிங்க. ஆண்டவரே, வனாந்திரத்தில் வழியை உண்டாக்குகிற தேவன் நீர் அல்லவா? அவாந்திர வெளியில் உம்முடைய ஜனத்தின் தாகத்துக்காக ஆறுகளை உண்டாக்குகிற தேவன் அல்லவா? என்னுடைய வாழ்க்கையிலும் கூட கர்த்தாவே இப்பொழுது வழி தெரியாத ஒரு சூழ்நிலையை நான் திகைத்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய குடும்பம் வழி தெரியாத ஒரு சூழ்நிலையை நாங்கள் திகைத்து கொண்டிருக்கிறோம். அடுத்து நாங்கள் என்ன செய்வதென்று தெரியவில்லை, எந்த வழியில் போவதென்று எங்களுக்கு தெரியாத ஒரு சூழ்நிலையில் நாங்கள் இருக்கிறோம் என்று சொல்லி கர்த்தரிடத்தில் உரிமையோடு கூட ஜெபிங்க. அதே நேரத்தில் உங்களுடைய தேவைகளை ஆண்டவரிடத்தில் சொல்லி ஜெபிங்க. ஆண்டவரே, இப்படிப்பட்ட தேவைகள் இருக்கிறது, இந்த தேவைகளை சந்திக்கிறதற்கு இப்பொழுது என்னிடத்தில் வருமானம் இல்லை, என்னிடத்தில் பணங்கள் இல்லை, எனக்கு உதவுகிறதற்கு ஆட்கள் இல்லை. ஆண்டவரே, நான் இதோ இந்த தேவையினால நான் மிகுந்த சோர்வுக்குள்ளாக இருக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவரிடத்தில் ஜெபிங்க, கர்த்தரிடத்தில் ஜெபிங்க. அவர் நிச்சயம் உங்களுடைய ஜெபத்தை கேட்கிற தேவனாக இருக்கிறார். நிச்சயமாகவே இந்த மாதத்தில் கர்த்தர் உங்களுடைய தடைகளை நீக்கி வழிகளை கர்த்தர் உண்டாக்குவார். மாத்திரமல்ல, உங்களுடைய தேவைகளையும் அவர் சந்திப்பார். விசேஷமாக இந்த காரியத்திற்கு முன்பாக கர்த்தர் ஒரு வார்த்தை சொல்கிறாரு பாருங்கள். 18வது வசனத்தில், முந்தினவைகளை நினைக்க வேண்டாம்,
பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். பழைய காரியங்களை நினைத்து நீங்கள் சோர்ந்து போகாதீங்க. நடந்த காரியங்களை நினைத்து நீங்கள் கலங்கி விடாதீர்கள். நீங்கள் நடந்த காரியங்களையும் பூர்வமான காரியங்களை உங்கள் வாழ்க்கையில் முந்தி நடந்த காரியங்களை நீங்கள் நினைத்து கண்ணீர் விட்டு சோர்ந்து போகும் பொழுது கர்த்தர் உங்களுக்கு செய்ய போகிறதான புதிய காரியத்தின் மேலே உங்களுக்கு விசுவாசம் இல்லாமல் போய்விடும். கர்த்தர் அடுத்தது உங்களுக்காக என்ன செய்ய போகிறார் என்பதன் மேலே உங்களுடைய நம்பிக்கை இல்லாமல் போய்விடும். ஆக கர்த்தர் உங்களுக்காக ஒரு புதிய காரியத்தை செய்ய போகிறார் என்று வாக்கு கொடுத்திருக்கிறார். ஆக கர்த்தர் உங்களுக்கு செய்ய போகிறதான காரியங்களை குறித்து விசுவாசத்தோடு கூட கர்த்தருடைய சமூகத்தில் காத்துருங்க. பழைய காரியங்களை உங்கள் மனதில் போட்டு குழப்பி கொண்டுராதபடிக்கு கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற வாக்கு தத்தத்தின் மேலே உங்களுடைய சிந்தனைகளை உங்கள் கவனத்தையும் செலுத்தி கர்த்தர் உங்களுக்கு செய்ய போகிறதான பெரிய காரியங்களை நினைத்து விசுவாசத்தோடு கூட கர்த்தரை நீங்கள் ஸ்தோத்திரீங்க. அது மாத்திரமல்ல, நாம் என்ன செய்ய வேண்டும்? கர்த்தர் நமக்கு அவருடைய வழியை காண்பிப்பதற்கு, கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் அவர் வழியை உண்டாக்குவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி வேதத்தின் மூலமாக நாம் பார்க்கும் பொழுது சங்கீதம் 25:4 இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தாவே, உம்முடைய வழிகளை எனக்கு தெரிவியும், உமது பாதைகளை எனக்கு போதித்தருளும். நாம் செய்ய வேண்டியது ஒன்று தான். நமக்கு வழி தெரியாத சூழ்நிலை, என்ன செய்கிறதுனே தெரியாத ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கும் பொழுது நாம் சோர்ந்து போய் அப்படியே அழுது ஒரு இடத்துல முடங்கி போய் விடாதபடிக்கு கர்த்தரை பார்த்து கேளுங்க, ஆண்டவரத்தில் கேளுங்க. ஆண்டவரே, உம்முடைய வழியை எனக்கு தெரிவியும், ஆண்டவரே, உம்முடைய பாதை எனக்கு போதித்தரலும் என்று சொல்லுங்கள். கர்த்தர் நிச்சயமாக உங்களுக்காக உண்டாக்குகிற வழியை உங்களுக்கு காண்பித்து அதன் வழியாக கர்த்தர் நடத்துவார். அது மாத்திரமல்ல, மீகா 4:2 இப்படியாக நாம் வாசிக்கிறோம். கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவோம், அவர் தமது வழியை நமக்கு போதிப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் தமது வழியை நமக்கு போதிப்பதற்கு நாம் அவருடைய ஆலயத்தின் மேலே வாஞ்சை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். கர்த்தருடைய ஆலயம் என்பது அவரை தொழுது கொள்ளுகிற இடம், அவரை உயர்த்துகிற இடம், அவரை நோக்கி ஜெபிக்கிற இடம், அவருடைய பிரசனத்தை உணரக்கூடிய இடமாய் காணப்படுகிறது. இப்போ நம்முடைய வாழ்க்கையில் கூட நாம் எப்பொழுதும் கர்த்தருடைய பிரசனத்தை உணர்ந்தவர்களாக, கர்த்தரை தொழுது கொள்ளுகிறவர்களாக, எல்லா நேரங்களிலும் கர்த்தரை துதிக்கிறவர்களாக, ஜெபிக்கிறவர்களாக நாம் காணப்படும் பொழுது கர்த்தர் அவருடைய வழியை நமக்கு போதிக்கிற தேவனாக இருக்கிறார். இந்த 2 காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில் செய்யும் பொழுது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் அவர் உண்டாக்குகிறதான வழியை நமக்கு காண்பித்து அந்த வழியில் கர்த்தர் நம்மை நடத்தி நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறார். கடைசியாக நமக்கு வழியை உண்டு பண்ணுகிற கர்த்தர், நமக்காக நம்முடைய தேவைகளை சந்திக்கிற கர்த்தர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற காரியம் என்னவென்றால், ஏசாயா 40:3 ஏசாயா 62:10 நாம் இப்படியாக வாசிக்கிறோம். கர்த்தருக்கு வழியை ஆயத்தப்படுத்துங்கள் என்றும் ஜனத்துக்கு வழியை செவ்வைப்படுத்துங்கள் என்றும் வாசிக்கிறோம். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த உலகத்தில் நாம் வாழக்கூடிய வாழ்க்கையில் நாம் நெருக்கப்படுகிற நேரங்களில் வழி இல்லாதபடிக்கு நாம் சோர்ந்து போகிற வேலையில் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் அவர் வழியை உண்டு பண்ணி கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து வழிநடத்துகிற தேவனாக இருக்கிறார். அதே வேளையில் நாம் கர்த்தருக்கு என்ன செய்ய போகிறோம், அல்லது நாம் கர்த்தருக்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி அவர் விரும்புகிறார் என்றால், கர்த்தருக்கு வழியை நாம் ஆயத்தப்படுத்த வேண்டும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினுடைய வருகைக்கு முன்பாக நாம் அவருடைய வருகைக்கு காரியங்களை நாம் ஆயத்தப்படுத்துகிறவர்களாய் நாம் காணப்பட வேண்டும். கர்த்தருடைய ரட்சிப்பை, சுவிசேஷத்தை கர்த்தரை அறியாத ஜனங்களுக்கு நாம் அறிவிக்க வேண்டும். இயேசுவை நாம் அறிவிக்க வேண்டும். எப்படியாவது நாம் மற்ற ஜனங்களுக்கு கர்த்தர் நமக்கு செய்த நன்மைகளை சொல்லி அவர் மெய்யான தேவன் என்பதையும், அவர் மூலமாக தான் ரட்சிப்பு உண்டு என்பதையும், அவரை அல்லாமல் பரலோகத்திற்கு போக முடியாது என்பதையும், இயேசு கிறிஸ்துவின் மூலமாக தான் நித்திய ஜீவன் உண்டு என்பதையும் எப்படியாவது கர்த்தரை அறியாத ஜனத்திற்கு நாம் சொல்லிவிட வேண்டும் என்பதே அவர் நமக்கு போதிக்கிற கர்த்தராக இருக்கிறார். கர்த்தருக்கு வழியை ஆயத்தப்படுத்துங்கள் என்று சொல்லப்படுகிறது. அதே நேரத்தில் ஏசாயா 62:10 ஜனத்துக்கு வழியை செவ்வைப்படுத்துங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு அநேக ஜனங்கள் உண்மையான மெய்யான தெய்வம் யார் என்று தெரியாதபடிக்கும், பரலோகத்திற்கு போகிறதுக்கான மெய்யான வழி என்னதென்று தெரியாதபடிக்கு தங்கள் இஷ்டமான வழியில் அவர்கள் போய் கொண்டிருக்கிறார்கள். வழி தெரியாதபடிக்கு, செவ்வை இல்லாதபடிக்கு, கரடுமுரடான ஒரு பாதையில் தங்களுடைய வாழ்க்கையை அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். வேதம் நமக்கு என்ன சொல்கிறது? ஜனத்துக்கு வழியை செவ்வைப்படுத்துங்கள். கர்த்தரை அறியாமல் என்னென்னோ பாதையில் அவர்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள். தங்கள் வாழ்க்கையை வீணாக்கி கொண்டிருக்கிறார்கள். தங்கள் வாழ்க்கையின் ஓட்டத்தை அவர்கள் மிகவும் மோசமாக வாழ்க்கையை கழித்து கொண்டிருக்கிறார்கள். அந்த ஆத்துமாக்கள் எல்லாம் நரகத்திற்கு போகாதபடிக்கு எப்படியாவது பரலோகத்திற்கு வந்துவிட வேண்டும் என்பதற்காக நாம் மற்ற ஜனத்தினுடைய வழியை செவ்வைப்படுத்த வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. நம்முடைய வாழ்க்கையில் கர்த்தர் நமக்காக வழியை உண்டாக்குகிறார், நம்முடைய தேவைகளை சந்திக்கிறார். அதே நேரத்தில் நாம் என்ன செய்ய வேண்டும்?
கர்த்தருக்கு வழியை நாம் ஆயத்தப்படுத்த வேண்டும். அதே நேரத்தில் மற்ற ஜனத்தினுடைய வழியை நாம் செவ்வைப்படுத்த வேண்டும். இந்த 2 காரியங்களை நாம் செய்ய வேண்டும் என்று சொல்லி வேதத்தின் மூலமாக நாம் கற்றுக்கொள்கிறோம். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, நம்முடைய வழியை மாத்திரம் கர்த்தர் நமக்கு காண்பித்து நம்மை நடத்த வேண்டும் என்பது ஒரு பக்கம் இருந்தாலும், அதே வேளையில் கர்த்தருக்காக நாம் என்ன செய்கிறோம் என்பதை குறித்து நாம் மிகவும் கவனம் உள்ளவர்களாய் நாம் காணப்பட வேண்டும். நம் கண்களை மூடி செபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்த 7ஆம் மாதத்துக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் இப்படியாக இந்த ஆண்டில் கடந்த 6 மாதங்கள் முழுவதும் நீர் எங்களை கண்மணி போல பாதுகாத்த தயவுக்காக ஸ்தோத்திரம். எங்களுக்கு தந்த எல்லா நன்மைகளுக்காக, ஆசீர்வாதங்களுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. இந்த புதிய 7ஆம் மாதத்தை காணும்படியாக கர்த்தர் பாராட்டி நம்முடைய கிருபைக்காக ஸ்தோத்திரம். இந்த 7ஆம் மாதம் முழுவதையும் உம்முடைய ஆளுகைக்குள்ளாக ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். 7ஆம் மாதத்தின் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மணித்துளிகளும் கர்த்தருடைய ஆளுகையில் இருப்பதாக. விசேஷமாக இந்த வாக்குத்தத்தத்தின் செய்தியை கேட்கிறதா நம்முடைய பிள்ளைகளை கர்த்தருடைய பிரசனத்திற்குள்ளாக ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் அவளை ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். இந்த மாதம் முழுவதும் உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் நீர் உம்முடைய கரத்தினால் தாங்கி நடத்துங்க. கர்த்தர் நீர் எங்களுக்கு கொடுத்த உம்முடைய வார்த்தையின் பிரகாரமாக ஆண்டவரே வழியை கர்த்தர் நீர் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையை உண்டாக்குங்க. ஆண்டவரே வழியை உண்டாக்கி ஆண்டவரே அவருடைய தேவைகளை சந்தித்து வழி நடத்துவீராக. அவருடைய எல்லா காரியங்களும் உடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். எல்லாரையும் கர்த்தர் சாட்சியாக நிறுத்துங்க. வழியே இல்லை என்று சொல்லி அங்கலாய்த்து கலங்கி கொண்டிருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இந்த மாதத்தின் துவக்கத்தில் கர்த்தருடைய வழி உண்டாகும்படியாக ஜெபிக்கிறேன். தடைகள் நீங்கட்டும், வழி உண்டாகட்டும். ஆண்டவர் தேவைகள் சந்திக்கப்படுவதாக. உம்முடைய ஜனத்திற்காக கர்த்தர் நீர் அவாந்திர வெளியில் ஆண்டவரை ஆறுகளை உண்டாக்குகிற தேவன் அல்லவா? ஒன்றுமே இல்லாத இடத்துல கர்த்தர் ஒரு செழிப்பை உண்டு பண்ணுகிற தேவன் அல்லவா? இப்பொழுதும் தேவையின் மத்தியில் இருக்கிறவர்கள், பண கஷ்டத்தில் பொருளாதார நெருக்கத்தில் இருக்கிறவருடைய வாழ்க்கையில் கர்த்தர் அற்புதங்களை செய்து தேவைகளை சந்தித்து கர்த்தருடைய பிள்ளைகளை சந்தோஷப்படுத்தும்படியாக ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. எல்லா துதியும் கனமும் மகிமையும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில் புதிய வழிகளை கர்த்தர் உண்டாக்கி உங்களுடைய தேவைகளை எல்லாம் கர்த்தர் சந்தித்து இந்த மாதம் முழுவதும் உங்களை சகலவித நன்மைகளினால நிரப்பி சமாதானத்தோடும் சந்தோஷத்தோடும் சுகத்தோடும் பலத்தோடும் கர்த்தர் உங்களை நடத்துவாராக. ஆமென், ஆமென்.